கர்வ் டிஸ்பிளே ஃபோன் பாவிக்கிற யூஸரா, அதாவது நீங்கள் சாம்சங்கில் சரி எந்த ஒரு மாடலையுமே வளைந்த டிஸ்பிளே உடைய மொபைல் ஃபோன் பாவிக்கிறீங்களா? ப்ரொடக்ஷன் கிளாஸுக்கு நீங்கள் யூவி குளூ ஊற்றி ஹீட் பண்ணி ஒட்டி தந்துருக்காங்களா? அதாவது வர பாதிப்பு என்னண்டா, உங்களுக்கு ஓட்டர் சீல், அதாவது ஓட்டர் ப்ரூஃப் இருக்கிற ஃபோனில் உங்களுக்கு ஓட்டர் சீல் ரிமூவ் ஆகலாம். அதோட பார்த்தீங்கன்னா உங்களோட சைட் பட்டன், மைக், ஸ்பீக்கர், அதில் அந்த குளூ போய் ட்ரை ஆகிடுச்சுன்னா அதில் வேலை செய்யாமல் விடலாம். உங்களோட மொபைலுக்கு யூவி குழுவால் எந்த ஒரு பாதிப்பு வந்தாலோ அதை சாம்சங் சர்வீஸ் சென்டரோ எந்த ஒரு மொபைல் கம்பெனி சர்வீஸ் சென்டரும் பொறுப்பேற்காது. அதோட பார்த்தீங்கன்னா உங்களோட வாரண்டி வந்து கேன்சல் ஆகிடும். நீங்கள் முடிந்த அளவுக்கு ஃபுல் குளூ, அதாவது குளூ ஊற்றி ஒட்டாமல் உங்களோட ஃபுல் குளூ டெம்பரை யூஸ் பண்ணுங்கள். உங்களோட மொபைலை பாதுகாத்து கொள்ளுங்க. உங்களோட வாரண்டியை வேஸ்ட் பண்ணாதீங்க. நன்றி.